வெல்கம் டு தமிழ்நாடு ஸ்லேட் பென்சில் அண்ட் கிளேசலர் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் மற்றும் கஸ்டமர்கள் புதுசாக பார்க்குறவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒரு 4 பாக்ஸ் மாதிரி இருக்குதுங்களா? ஆமாங்க, 4 பாக்ஸ் தான். நம்மகிட்ட ரெகுலராக ஸ்லேட் பென்சில் ஐட்டம் வாங்குறவங்களுக்கு தெரியும். ஒரு சில ஐட்டங்கள் ஸ்பெசிஃபிக்காக ரசித்து வாங்கி சாப்பிடுவீங்க நீங்கள். அந்த ஐட்டங்கள் வந்து இல்லை நீங்கள் கேட்ட கலர் இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இந்த ஐட்டங்கள் பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக ஆர்டர் போட்டு வந்து இறங்கியிருக்குது. அதனோட அன்பாக்சிங் தான் காட்ட போகிறோம். பேக்கிங் பார்த்திங்கன்னா டின் பாக்ஸில் அழகாக போட்டு வச்சுருந்துருக்குறாங்க. டின் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறது உங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுதான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. நம்ம வீடியோவில் காமிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கேமராமேன் யார்? கேமராமேன் நம்ம தான் கேமராமேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டில் ஓப்பன் பண்ணுறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறாங்க டின் பாக்ஸை. அதை எப்படி கட் பண்ணி எப்படி பார்க்க போகிறாங்க, உள்ளே என்னென்ன இருக்குங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டின் ஓப்பன் பண்ணுறதுக்காக ரெடியாக வந்திருக்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா அவங்க அந்த மஞ்சள் இதில் கெட்டி அந்த பிளாஸ்டிக் சாக் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை கெட்டி அதுக்கப்புறம் மேலே அவங்க செலல் டேப் மாதிரி போட்டு ஒட்டியிருக்கிறாங்க. நம்ம அந்த பாக்ஸுக்கு போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி உள்ள டேப் தான் நல்லா சுற்றி வச்சுருக்கிறாங்க. அது ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனால எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுக்க வேண்டியது இருக்கும். அவங்க மேடம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மேடம் தான் எடுக்கிறாங்க, நல்லா தெரியுது. எப்படி எடுக்கிறாங்கங்கிறத பார்க்கலாம் நம்ம. நானும் உங்களை மாதிரி தாங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நம்ம ருசித்து கேட்டவங்களுக்கு நம்மளால் அவங்க கேட்குறத கொடுக்க முடியலைங்கிற வருத்தம் எனக்கு நிறையாவே இருந்துச்சு. அதனால தான் இது எப்படா வரும்னு சொல்லி காத்துக்கிட்டே இருந்தோம். ஒரு மேடம்லாம் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை கண்டிப்பாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. நான் வியாழக்கிழமை உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி புதன்கிழமை. ஆக்சுவலாக இன்றைக்கி ஈவினிங்கே திடீர்னு மெசேஜ் போட்டு என்ன சார் லேட் பண்ணுறீங்க அப்படின்னாங்க. மேடம் நாங்கள் வேணும்னு லேட் பண்ணலை, நீங்கள் கேட்ட ஐட்டம் வரணும் இல்லையா உங்களுக்கு, அதுக்கு ஏன்னா ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், வியாழக்கிழமை தான் சொல்லியிருந்தேன். அதனால் மேடம் வருத்தப்பட்டு கிடையாதீங்க. இந்த உங்களுக்காக தான் காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். குறிப்பாக உங்களுக்காக என்ன நினச்சிக்கோங்க, நீங்கள் இந்த வீடியோவுக்கு மெயின் ஹீரோயின் நீங்கள் தான், உங்களுக்காக தான் எடுத்து வச்சுருக்கோன்னு நினச்சிக்கிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மேடம் அந்த இதை கவர் பிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கவர் இது பிரிச்சுருக்கிறாங்க. அடுத்து அவன் எப்படி ஒட்டியிருக்காங்கங்கிறத பாருங்கள். ஃபுல்லாக செல்லோ டேப் நம்ம ஒட்டுவோம் இல்லைங்களா, நம்ம காட்டன் பாக்ஸில் ஒட்டி கொடுப்போம்ல, அதே மாதிரி ஃபுல்லாக டேப் வச்சு ஒட்டி கொடுத்துருக்குறாப்புல. இதை பிரிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுங்கிறத பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எப்படி கவர் பண்ணி ஒட்டியிருக்கிறாங்க பாருங்கள், எவ்வளோ கவர் பண்ணி ஒட்டி வச்சுருக்கிறாங்கன்னு பாருங்கள். டேப் எவ்வளோ டேப் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இதே மாதிரி தாங்க பேக்கிங் போடுறோம். நம்ம பேக்கிங் வாங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா கஸ்டமருக்கு அது நல்லபடியாக போய் சேரணும் இல்லையா, சேஃப்டியாக போய் சேரணுங்கிறதுக்காக. இன்னொன்று பார்த்திங்கன்னா உள்ளே என்ன இருக்குங்கிறது வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு எல்லாருக்குமே கஸ்டமருக்கு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம டேப் வந்து இதே மாதிரி நிறையவே போட்டு அனுப்புவோம் நம்மளுமே. அதே மாதிரி தான் இதுவும் போட்டு விட்ருக்குறாங்க உங்களுக்காக. அவங்க கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டின் பாக்ஸில் வந்துருக்குது உங்களுக்கு. அந்த ஒன்றுனையாக கட் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்லேட் பென்சில் ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுங்கிறத என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75 அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். பண்ணிங்கன்னாக்கா நான் உங்களுக்கு ரேட் என்னன்னு சொல்லுவேன். வழக்கம் போல் நீங்கள் கூகுள் பேயில் பேமெண்ட் அனுப்புனீங்க அப்படின்னா இந்தியன் போஸ்டல் சர்வீஸில் உங்களுக்கு நான் அழகாக அனுப்பி கொடுத்துருவேன். நீங்கள் இருக்கிற ஐட்டங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். புது ஐட்டங்களுமே கொஞ்சம் போட்டிருந்தோம் நம்ம, அதனால் புது ஐட்டங்களும் அதில் இருக்கும். உங்களுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் தனியாக இன்னொரு வீடியோவும் போட்டு காட்டுறோம் உங்களுக்கு. நீங்கள் இதுலேயும் நம்ம என்ன இருக்குங்கிறத லைட்டாக இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தாலே தெரியுது நமக்கே. ஒரு டின் பாக்ஸ்னால் நமக்கு சேஃப்டி பாக்ஸ் எதுவும் பீசஸ் எதுவும் கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுக்கு பேக்கிங் எப்படி அவங்க பேக் பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து இறங்கி இருக்குது. பட் உள்ளுக்குள்ளே சின்ன சின்ன ஓட்டல் உடசைகள் இருக்கலாம் அதில். அது பார்த்தாலே தெரியும் நமக்கு. இல்லை க்ளே பாட்டில் நம்ம அதனால தான் வாங்குறது இல்லை. க்ளே பாட்னு கேட்பாங்க. க்ளே பாட்டு பார்த்திங்கன்னா உடஞ்சிருங்கிறதுக்காக நம்ம பண்ணுறது இல்லை. பஞ்சாபி மிட்டியுமே உங்களுக்கு ஆர்டர் போட்டிருக்குறோம். நிறைய பேர் சொன்னாங்க பஞ்சாபி மிட்டிலாம் சூப்பராக இருக்கும் சார். மேடம் ஓப்பன் பண்ணிட்டாங்களே, சூப்பராக ஓப்பன் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் அந்த சைடில் கொஞ்சம் வெட்ட வேண்டியது இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள் அவங்க மேடம் எடுக்கிட்டாத. இந்த டின்னை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருதுங்க. டின்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே நெளிஞ்சு ஒரு மாதிரி இருக்கா. ஒரு சின்ன ஜோக் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. பஸ்ஸை பின்னால் தள்ள முடியுமாங்க? பஸ்ஸை பின்னால் தள்ள முடியுமா? தள்ளினா என்ன ஆகும்? இது பெரிய ஜோக்கெலாம் கிடையாது. பஸ்ஸை பின்னால் தள்ள முடியும். தள்ளுனா இந்த டின்னு நெளிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இதே மாதிரி பின்னு நெளிஞ்சு போவாங்க, அவ்வளோதான். ஓகே உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கணும் இப்போ.
உள்ளே பார்த்தீங்கன்னா க்யூப்ஸ் ஐட்டங்கள் நிறைய கண்ணுக்கு தெரியுது. என் கண்ணுக்கு ட்ரையாங்கிள்ஸ் தெரியுது. ட்ரையாங்கிள்ஸ் எடுத்து காமிக்கிறாங்க உங்களுக்காக. நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னோடய ஸ்பெஷல் ஐட்டம் காஜு பர்பி. காஜு பர்பி எடுத்து காமிக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காஜு பர்பிலேயே கலர்ஸ் கொஞ்சம் வித்தியாசமான கலர்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதில் என்ன 3 கலர் தாங்க, ரெட்டு, பிளாக், ஒயிட், அவ்வளோதானே. வேறு என்ன கலர் வந்துட போகிறது இல்லை. மீதி இல்லாமல் க்யூப்ஸ் ஐட்டங்கள் தெரியுது. இது பிளாக்குன்னு நினைக்கிறேன் அவங்க காமிக்கிறது. பிளாக்கு, ஒயிட்டு, ரெட்டை மேடம் கையில் எடுக்கலை. பிளாக், ரெட்டு, பிளாக்கு காமிக்கலன்னு பிளாக், ஒயிட் மட்டும் காமிக்கிறாங்க. அந்த ரெட் எடுத்து காமிச்சிட்டாங்க. ரெட் ஐட்டமும் அனுப்பியிருக்கிறாங்க உங்களுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு டின் நிறையான இது மட்டும் இருக்காங்க. இது ஜஸ்ட் இந்த மேலே உள்ள ஓப்பனிங் மட்டும் எடுத்து காமிக்கிறாங்க உங்களுக்கு. க்யூப்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். க்யூப்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். க்யூப்ஸ் எடுத்து வச்சு காமிக்கிறாங்க. மீண்டும் க்யூப்ஸ் தான் உங்களுக்கு எடுத்துக்காம இந்த பாக்ஸில் இப்போ டின் மேலே உள்ளது பார்த்திங்கன்னா அந்த ட்ரையாங்கிளும் க்யூப்ஸும் இருந்திருக்குது. இன்னும் உள்ளே என்ன இருக்குங்கிறத நம்ம இன்னொரு நாள் நாளைக்கு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு மீதி இருக்கிற ஐட்டங்கள் என்னங்கிறத உங்களுக்கு செக் பண்ணி சொல்லுவோம். நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கொரோனா கூடிருச்சு அப்படிங்கிறாங்க, ஒமேக்ரான் வந்திருக்குங்கிறாங்க. இது 2வது பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கிறாங்க. இதில் என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். எல்லாருமே சோப்பு, மாஸ்க், சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள் கண்டிப்பான முறையில். தவிர இன்ஜெக்ஷன் கோவிஷீல்டு அல்லது கோவேக்சின் எது இருக்கோ அவைலபிள் உங்கள் ஊரில் இருக்கிறதா கண்டிப்பாக 2 டோசேஜுமே போடுறதுக்கு பாருங்கள். இது வரைக்கும் இன்ஜெக்ஷன் போடாதவங்க கண்டிப்பாக போடுங்க. இது உங்களுக்கும் சேஃப்டி, ஊருக்கும் சேஃப்டிங்க. உள்ளே இது என்ன ஐட்டம், மேலே ட்ரையாங்கிள் அந்த வசம்சமாக இருக்கிறதுனால அதை வச்சுருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பார் வச்சுருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பார் இல்லைங்க, கிட்கேட். அதான் நான் பார்த்தேன். இது கிட்கேட். இந்த ஐட்டம் வந்து கிட்கேட் ஐட்டம். கிட்கேட் ஐட்டம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் கேட்டு ஸ்லேட் பென்சில் ஐட்டங்கள் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்டு அவங்க கிட்கேட் இல்லை அப்படின்னு சொல்லியெல்லாம் சொல்லியிருந்தோம். இருக்கிறத கொடுங்க சார்னு சொல்லி அப்போ வாங்கியிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு எல்லா வெரைட்டியும் நமக்கு ஆர்டர் பண்ணி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டின்னில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார் எடுத்து வச்சுருக்குறாங்க, ஒயிட் பார் எடுத்து வச்சுருக்குறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை அழகாக ஆர்டர் பண்ணலாம் என்கிட்ட. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் எப்பயும் சொல்கிற மாதிரி 90 25 36 50 75. அதுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா என்னோடய கூகுள் பே நம்பர் தருவேன். என்ன அமௌண்ட்டுன்னு சொல்லி நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா இந்தியன் டெலிஸ்டேட் பார்சலில் அனுப்புவோம் உங்களுக்கு. அனுப்புனா தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களுக்கு 4 நாள் அழகாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். என்ஜாய் பண்ணலாம். பேக்கிங் வந்து உங்களுக்கு அழகாக கார்டன் பாக்ஸில் தான் பண்ணி கொடுப்பேன். இது பாருங்கள், க்ரூஸ் எடுத்து காமிக்கிறாங்க மேடம். இப்போ ரெட் க்ரூஸ் எடுத்து வைக்கிறாங்க. பேக்கிங் நம்மகிட்டே இதே மாதிரி சூப்பராக இருக்குங்க. நம்ம கார்டன் பாக்ஸில் அனுப்புவோம் உங்களுக்கு. அதனால் ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். உள்ளே என்ன இருக்குங்கிறதே வெளியில் தெரியாது யாருக்குமே. உள்ளே என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியுமோ அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். உங்களோட ப்ரைவசி, கான்ஃபிடென்ஷியல் ரொம்ப சீக்ரெட்டாக நல்லா நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் என்ன ஆர்டர் கொடுக்குறீங்கன்னு தெரியாது, எங்கே ஊருக்கு கொடுக்குறீங்கன்னு யாருக்கும் தெரியாது. நீங்கள் என்கிட்ட டீல் பண்ண போகிறீங்க என்னோடய வாட்ஸ்அப்பில். நான் உங்களுக்கு உங்கள் வாட்ஸ்அப்பில் ஆன்சர் பண்ண போகிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு பாக்ஸில் வர்றது பார்த்திங்கன்னா உங்கள் தெரு போஸ்ட்மேன் வந்து அழகாக கொண்டு வந்து ஒரு பாக்ஸ் உங்கள் பேரில் என்ன இருக்கோ அதை கொடுத்துட போகிறாங்க. அப்படி வாங்கும்போது உங்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. இது புரியாமல் நிறையா பேர் கோடு கொடுங்க சார், கோடு கொடுங்க சார்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அழகாக கோடு போட்டு க்ரூஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க க்ரூஸ்லாம். வெரைட்டி செம்ம வெரைட்டியாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் உள்ள டின் பாக்ஸில் இன்னும் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இது பார்த்திங்களா, நான் சொன்னேன் இல்லையா, என்னங்க பரிச்சை பேப்பர் மாதிரி இருக்குது மேலே. ஓ, பரிச்சை பேப்பர் இல்லைங்க, நம்ம இது சொல்லுவாங்க இல்லையா, தெர்மாக்கோல், அந்த ஐட்டம் மாதிரி தெரியுது. அது உடையாமல் இருக்கா வச்சுருக்காங்க. ஆனால் அந்த பாருங்கள் டின்னு பாருங்கள் எப்படி நெளிஞ்சு போய் இருக்குன்னு. ஒயிட் பேப்பர் அப்படியே கொடுத்த மாதிரி இருக்குது. அந்த பரீட்சையில் பார்த்திங்கன்னா நல்லா படிக்கிற பையங்க பார்த்திங்கன்னா நல்லா எழுதிடுவான். சுமாராக படிக்கிற பையங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் படிச்சுதான் நிறைய எழுதுவாங்க. படிக்காத பையன் படிக்கவே மாட்டான். ஆனால் இந்த நல்லா படிக்காத பையன் ஒரு வேளை படிக்காத கொஸ்டின் வந்துட்டுன்னு இருப்பாங்களேன், அவனால் எழுதவே தெரியாது. அப்படி யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. நல்ல நேர்மையாக இருக்கிற பையங்க. இந்த ஒயிட் பேப்பர் இருக்குல்ல இது மாதிரி. ஆனால் அந்த பையங்க வந்து கதைக்கு உதவ மாட்டாங்கங்க. படித்தாலும் படிக்காட்டாலும் வர்ற கொஸ்டினுக்கு தெரிஞ்சதை ஆன்சர் எழுதி தள்ளிடணும். அதுதான் வெற்றிக்கு அறிகுறி. அதனால் உங்கள் வீட்டில் பசங்க பொண்ணுங்க இருந்தாங்கன்னா அந்த மாதிரி ஒரு தைரியமாக வளங்க. நீங்கள் தெரியாத கொஸ்டின் வந்திருந்தாலுமே ஏதாவது ஒன்று எழுதி கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு வளங்க. ஆனால் என்ன பரீட்சைலாம் வைக்க போகிறாங்களா வைக்கலையாங்கிறது தெரியல. 10, 11, 12க்கு பரீட்சை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 1 to 9 மட்டும் பாஸுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உள்ள மேடம் என்னதாமோ எடுக்கிறாங்க உள்ளேருந்து. அது என்னங்கிறத தனித்தனியாக உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டுவோம் கண்டிப்பான முறையில். நிறைய ஐட்டங்கள் நம்ம வெரைட்டிஸ் ஆர்டர் போட்டிருந்தோம் இல்லையா, அதனால் பல விஷயங்கள் வந்திருக்கும். இதில் நிறைய புது வெரைட்டிஸும் வந்திருக்கும் நம்மக்கிட்ட கண்டிப்பான முறையில். இந்த ஸ்லேட் பென்சில் ஐட்டத்துலேயே புது ஐட்டங்கள் நிறையா வந்திருக்கும். அதை தனியாக அவங்களுக்கு எடுத்து இன்னொரு வீடியோ காட்டுவாங்க மேடம். அதுலேருந்து தான் கரெக்டாக அது க்ளே பாட் மாதிரி தெரியுது. ஆனால் க்ளே பாட் கொஞ்சோண்டு அந்த பேக்கெட்டில் இருக்குது. இது
நக்குமத் ஐட்டமா என்னங்கிறது கரெக்டாக நமக்கு கெஸ் பண்ண முடியல இப்போ. ஆனால் ஆனால் வந்ததுக்கப்புறம் பிளாக் ஹால் அப்படின்னு சொல்லி ஒரு ஐட்டம் புதுசாக பண்ணியிருக்கோம் இல்லையா, ஆர்டர் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஐட்டம் சொல்லி சொல்கிறாங்க. பிளாக் ஹால் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறோம் அந்த தடவை புதுசாக. அதே மாதிரி இன்னும் 2 3 வெரைட்டிஸ் காட்டுவாங்க உங்களுக்கு. உள்ளே என்ன இருக்குங்கிற பார்த்துக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதையுமே வழக்கம் போல் நல்லா நீங்கள் என்ஜாய் பண்ணணும் நம்ம கஸ்டமர்ஸ் அப்படிங்கிறதுக்காக தமிழில் முதல்ல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு முன்னாடி இதுக்கு மேலே பண்ணியிருக்கலாம் மற்றவங்க. இல்லை நம்ம நம்மளால் முடிந்த அளவு ஒரு சிறப்பான ஒரு இதில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் கஸ்டமர்ஸ் கூட. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. எனக்கும் உங்க கூட பேசுகிறது பழகுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறீங்க எல்லாருமே. இது பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் காடின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த ஐட்டம் இதுதான். ஒயிட் காடி நம்மக்கிட்ட இல்லாமல் இருந்தது, அந்த ஐட்டம் தான் இது வச்சுருக்குறாங்க, ஒயிட் காடி. நீங்கள் அடுத்து ஒயிட் காடி வேணாலுமே நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணலாம். வழக்கம் போல் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் 90 25 36 50 75. அதில் ஆர்டர் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் கூகுள் பேயில் பண்ணுங்கள். ரெட் காடி எடுத்து வைக்கிறாங்க பாருங்கள். ரெட் காடி நான் சொன்னேன் இல்லையா, இந்த புது ஐட்டம் வந்திருக்குன்னு சொல்லி. ரெட் காடி, ஒயிட் காடி வந்திருக்குது. நம்ம அந்த பிளாக் ஷெல்னு சொல்லி ஒன்று சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது வந்திருக்குது. இன்னும் மற்ற ஐட்டங்கள் என்னங்கிறதையும் பார்க்கலாம். நம்ம எடுத்து வைக்கிறோம் உங்களுக்காக தான் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் 2 நாள் டிலே பேக்கிங்கில் ஆனதுக்கு காரணம் நம்ம இந்த ஐட்டம் இன்றைக்கி வந்துடும் நாளைக்கு வந்துடும் சொல்லி இது பண்ணதுனால தான். இப்போ ஸ்லேட்டத்தில் எல்லாமே வந்துருச்சு. அதனால் நாளையிலேருந்து பேக்கிங் பழையபடி உங்களுக்கு நக்குமத் ஐட்டம் ஸ்டாக் இருக்குதுங்க. பென்சில் ஐட்டத்தில் தான் கொஞ்சம் டிலே ஆச்சு. அது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அனுப்பி கொடுத்துரும். உங்கள் ப்ரைவசி நல்லபடியாக மெயின்டைன் பண்ணுவோம் நாங்கள். அந்த வாக்குறுதி உங்களுக்கு தரேன். உங்களுக்கு வேண்டியதை என்கிட்ட பேசலாம், கேட்கலாம் உரிமையோட. நம்மளுடைய நட்பு என்றைக்குமே தொடரணும். என்னோடய கஸ்டமராக நீங்கள் என்றைக்குமே இருக்கணும். உங்கள் முகம் கோணக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பான முறையில் நான் என்னால் முடிஞ்சளவு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். வீடியோ பாருங்கள், எவ்வளோ வெரைட்டி இருக்குதுன்னு பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். உங்கள் வாட்ஸ்அப்பில் எதிர்பார்க்குறேன் உங்கள் எல்லாத்தையுமே. நன்றி, வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். அடுத்த சேனலில் பார்க்கலாங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.